வெல்கம் பேக் டு ஸ்ரீஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலையிலேருந்து தயிர் செஞ்சு அந்த தயிரில் மோர் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கோம். கடலை தயிர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அதிகமான ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் குட் பாக்டீரியா நிறையா இருக்குது. இது நம்ம எடுத்துக்கிறதுனால வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதில் விட்டமின் ஈயும் விட்டமின் B6ம் அதிகமாக இருக்குது. கடலையிலேருந்து எப்படி தயிர் செய்கிறது, அது புளிக்க வைக்கிறதுக்கான மெத்தடு, அது மட்டும் இல்லாமல் இந்த கடலை தயிரை யூஸ் பண்ணி எப்படி மோர் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மோர் குழம்பு செஞ்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் காரத்துக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து நான் ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன். இதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்டாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் கடலையில் செஞ்ச தயிர். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். கடலையிலேருந்து எப்படி தயிர் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் 1 கப் தயிரை நல்லா எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் கட்டி இல்லாமல். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். திரும்ப அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேயே ஊற்றிடுங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க எல்லாத்தையும் ஒன்றா. நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சிறிதளவு, இப்போ பெருங்காயத்தூள் 1 பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற மோர் குழம்ப ஆட் பண்ணிடலாம். ஊற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப கொதிக்க தேவையில்லை. ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். நுரைச்சி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மோர் குழம்புல நீங்கள் வெண்டைக்காய் கூட ஆட் பண்ணி செய்யலாம். இதில் நாங்கள் உளுந்து போண்டா செஞ்சு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட டேஸ்டியான க்ரீமி பீனட் மோர் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கடலையிலிருந்து தயிர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடலை 250 கிராம் எடுத்திருக்கேன். மினிமம் 8 மணி நேரம் ஊறி இருக்கணும். இந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் செடியில் ஊற்றிடுங்க. செடிலாம் நல்லா வளரும். மினிமம் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். ஓவர் நைட் நீங்கள் ஊற வச்சுருந்தாலும் நல்லது தான். இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம கடலையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறி இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சோன்னா சீக்கிரமாகவே பேஸ்ட் ஆகிடும். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கடலை சாஃப்டாக நல்லா அரைச்சிருக்கு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. நான் இது போல் ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலையை போட்டு மூடிக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு புழிஞ்சிங்கன்னா கடலையிலேருந்து இது போல் பால் வரும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதே போல் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லா கடலை பேஸ்ட்டையும் போட்டு புழிஞ்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் திரும்பவும் நம்ம அரைக்கலாம். அதனால் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுதான் பீனட்டோட ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கோம். இதை நம்ம திரும்பவும் மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி திரும்ப மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதே போல் நம்ம ஒரு கிளாத்தில் புழிஞ்சு பால் எடுத்துடலாம். ஸோ நம்ம பீனட் மில்க்கு ஃபுல்லாக எடுத்தாச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுலேருந்து. இதை நீங்கள் கீழே த்ரோ பண்ணிடாதீங்க. செடிக்கெலாம் போட்டிங்கன்னா செடி சூப்பராக வளரும். பூவெல்லாம் நிறையா பூக்கும். இது செடிக்கு நல்ல ஒரு ஃபெர்டிலைசர். இப்போ பீனட் மில்க்கை நம்ம சூடு பண்ணிடலாம். தயிர் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் 250 கிராம் அளவுக்கு கடலை எடுத்துக்கிட்டேன். இதில் 600 ml அளவுக்கு எனக்கு பால் கிடச்சிச்சு பீனட் மில்க்கு. இதை நம்ம பாத்திரத்தில் ஊற்றிடலாம்.
நம்ம நார்மலாக பால் காய்ச்சறது போல தான் மிக்ஸ் மட்டும் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காதது போல். சீக்கிரமாகவே இது வந்து திக்காகிடும் பீனட்ங்கிறதுனால. இது புளிக்க வைக்கிறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே தயிர் வச்சுருந்தீங்கன்னா அந்த தயிரை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு வார்மாக இருக்கிறப்ப வச்சாலும் புளிச்சிடும். அப்படி உங்ககிட்ட பழைய தயிர் எதுவும் இல்லைன்னா நான் வந்து இன்னொன்று மெத்தடும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பீனட் மில்க் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த தயிர் புளிக்கிறதுக்கு நமக்கு தேவையானது வந்து லெமன் வேணும், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வேண்டாம், மேலே இருக்கிற இந்த காம்பு தான் வேணும் நமக்கு. அதை நம்ம பிச்சு எடுத்துக்கலாம் பச்சை மிளகாயிலேருந்து. இதே போல் நம்ம 5 பச்சை மிளகாயிலேருந்து காம்பு எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. இதுதான் நமக்கு தேவை. இப்போ லெமனை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற பீனட் மில்க்கை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து இப்போ வந்து வார்மாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லெமன் ஜூஸும் பீனட் மில்க்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நெக்ஸ்ட்டு நான் வந்து பச்சை மிளகாயிலேருந்து காம்பு எடுக்க சொல்லியிருந்தேனே, அதை வந்து அப்படியே மேலே ஒன்று ஒன்றா வச்சு விட்டுருங்க. இது போல் வைக்கணும். இது வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வெளியில் வச்சுருங்க. புளிச்சிடும் 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட தயிர் ரெடி ஆகிடும். இது வந்து நான் ஏற்கனவே செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் கடலை தயிர். இது எப்படி வந்திருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், புளிச்சு வந்திருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் தயிர் எப்படி வந்திருக்குன்னு. இதை புளிக்க வைக்கிறதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது. பச்சை மிளகாயில் அந்த கீழே பாட்டம் சைடு வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சு விடுங்க ஸ்ட்ரைட்டாக. இது போல் வச்சாலும் வந்து தயிர் புளிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது தயிர். இது வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பீனட் தயிரை வச்சு நீங்கள் நம்ம நார்மலாக செய்யக்கூடிய தயிரில் செய்கிற எந்த ஐட்டம் இருந்தாலும் செய்யலாம். சாட் ரெசிபி செய்கிறப்ப, அப்புறம் வந்து ரைத்தா செய்கிறது, அப்புறம் நம்ம தயிரில் லெசி செய்வோம், அதுக்கு கூட நம்ம வந்து இந்த பீனட் தயிரை வச்சு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பீனட் ஃப்ளேவரோடு இருக்கும். ப்ரோபயோட்டிக்ஸ் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயிராக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பீனட் மில்காகவும் வந்து குடிக்கலாம். ஹெல்த்தியான பீனட் தயிர் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.